ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ஜூலை 3rd வீக் சண்டே. நாங்கள் ராஸ்பெரி அண்ட் ப்ளூபெரி பிக்கப்புக்கு போயிருந்தோம். இங்கே மில்டனில் இருக்குது. நாங்கள் எவ்ரி சீசனுக்கும் எவ்ரி மந்த் ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, ப்ளூபெரி, தென் செரி பிக்கப் எல்லாத்துக்குமே போவோம். அதில் ஒரு சின்ன கிளிக் கொண்டு ஆட் பண்ணுறேன், நீங்களும் பாருங்கோ. மேபி உங்களுக்கும் அது பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் சம்மர் சீசன், நாங்கள் அந்த சம்மரில் தான் லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடியதாக இருக்குது கொஞ்சம். அப்போ நாங்கள் எல்லா ஃபார்மும் போய் ஃப்ரூட்ஸ் பிக்கப்புக்கு போகிற நாங்கள், நீங்களும் பாருங்கோ. தேங்க்யூ, பாய். Klaar met dit? Ja.